அதிரடி காம்போ ஆஃபர்ல பர்னிச்சர் வாங்கணும்னா தாராபுர ரோடு கோவில்வழி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒத்தக்கடை பஸ் ஸ்டாப்ல லொகேட் ஆயிருக்க அத்விஸ் ஸ்ரீ சாய் பர்னிச்சரை விசிட் பண்ணுங்க. குவில்ட் மேட்ரஸ் 800 rupeesல இருந்தும், குவீன் சைஸ் ஸ்பிரிங் மேட்ரஸ் 2 பில்லோ அண்ட் பெட் ஸ்ப்ரெடோட 9500 rupeesல இருந்தும், 3 feet மேட்ரஸ் 3500 rupeesல இருந்தும் ஸ்டார்ட் ஆகுது. டிவி யூனிட் 6500 rupeesல இருந்தும், 2 door wardrobe 6500 rupeesல இருந்தும், 3 door wardrobe 9500 rupeesல இருந்தும், பூஜா ரேக் 1900 rupeesல இருந்தும், dressing table 2500 rupeesல இருந்தும், 5-seater wooden sofa 21000 rupeesல இருந்தும், 5-seater cushion sofa 8500 rupeesல இருந்தும், dining table 8500 rupeesல இருந்தும் ஸ்டார்ட் ஆகுது. இங்க வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ்க்கு காம்போ ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த 4 feet cot plus mattress, 2 pillow and cover, bed spread, dressing table with stool, 2 door wardrobe and TV unitோட சேர்த்து 29000 க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பிரீமியம் காம்போல இந்த queen size cot, full foam mattress, 2 pillow and cover, bed spread, dressing table and 3 door wardrobe ஓட 44000 க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. wooden furniture and mattressக்கு இவங்க தனித்தனியா மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்காங்க. நம்ம கொங்கு ரீஜன்ல டெலிவரியும் பண்ணி தராங்க. உங்க வீட்டுக்கு ஏதாவது ஃபர்னிச்சர் வாங்கணும்னு உங்களுக்கு ஐடியா இருந்ததுன்னா அத்விஸ் ஸ்ரீ சாய் பர்னிச்சரை விசிட் பண்ணுங்க. For more details ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஃபர்னிச்சருக்கு இப்படி ஒரு காம்போ ஆஃபர் இருக்குன்னு தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.